வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ரிசர்ச் அப்படின்னா ஒரு புது விஷயத்தை கண்டுபிடிக்கிறது, இல்லைன்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய விஷயத்த இப்போ கரண்ட் சினேரியோவோ சிச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி அது இருக்கா அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி தெரிஞ்சுக்கிறது. நிறைய பேர் நம்ம ரிசர்ச் பண்ணுறோம். நிறைய பேர் டாக்டரேட் படிக்கிறாங்க, இண்டஸ்ட்ரியல் ரிசர்ச் பண்ணுறாங்க, மெடிக்கல் ஃபீல்டு, பயோடெக்னாலஜி ஃபீல்டு, இன்ஜினியரிங் ஃபீல்டு, இப்படி பலவிதமான ஃபீல்டில் நிறைய பேர் ரிசர்ச் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் ரிசர்ச் பற்றி நிறைய விஷயங்கள் தெரியறதில்ல. என்னென்ன மெத்தடாலஜிஸ் இருக்குது, என்ன மாதிரியான டிசைன்ஸ் பண்ணலாம், எப்படியெல்லாம் அந்த ரிசர்ச்சை நம்ம செய்ய முடியும், எத்தனை விதமான ரிசர்ச்லாம் இருக்குது, எப்படி டேட்டா அனாலிசிஸ் பண்ணுறது, எங்கெல்லாம் போய் நம்ம டேட்டா கலெக்ட் பண்ணணும், எப்படியெல்லாம் சாம்பிள்ஸ் நம்ம எடுக்கணும், என்ன மாதிரியான மெத்தட்ஸ்லலாம் நம்மளால் டேட்டா கலெக்ட் பண்ண முடியும், குவாலிட்டேட்டிவ் ரிசர்ச்னால் என்ன, குவான்டிடேட்டிவ் ரிசர்ச் டெக்னிக்னால் என்ன, எப்படி ஹைப்போதசிஸ் ஃப்ரேம் பண்ணுறது, ப்ரொப்போசிஷன்ஸ்னால் என்ன, டேட்டா அனாலிசிஸ் பண்ணுறோம் அதில் எப்படி இன்டர்ப்ரிட் பண்ணுறது, இன்டர்ப்ரிட் பண்ண விஷயத்தை எப்படி டிஸ்கஸ் பண்ணலாம், எப்படியெல்லாம் ரிப்போர்ட் நம்ம ஜென்ரேட் பண்ண முடியும், இப்படி பலவிதமான கொஷின்ஸ்லாம் நம்ம மனசில் ஓடிக்கிட்டே இருக்கும். நிறைய பேர் இந்த டாக்டரேட் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ், ரிசர்ச்சர்ஸ்க்கு வந்துட்டு பல விஷயங்கள் ரிசர்ச்சை பற்றின தியோரிட்டிக்கல் பேக்ரவுண்ட் தெரியறதில்ல. ஸோ ரிசர்ச் லேப் அப்படிங்கிற இந்த சேனலில் நம்ம இந்த மாதிரி பல விஷயங்கள் ரிசர்ச் பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோவுக்கு போகலாம்.